mommy so. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் கன்னியாகுமரி ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வ்ளாகில் வந்து ரவா தோசை, அதுக்கப்புறம் பருப்பு கூட்டு ரெண்டுமே கவர் பண்ணதுனால ஸ்நாக்ஸ் வந்து அதோட அட்டாச் பண்ணலை. அன்னைக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு சக்கை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணியிருந்தேன். அந்த ரெசிபி வந்து இந்த வ்ளாகில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சக்கையை வந்து கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 20 போல் எடுத்திருக்கேன். சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு 20 போல் இருக்குது. 20லேருந்து 25 சோளம் இருக்கும். எல்லாம் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போது எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இது கூட 1/2 கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். 1/2 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 1 ஸ்பூன் அளவு கம்மியாக இருக்குது. ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இனி வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இனி இதில் வந்து 1 கப் அளவு மைதா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கட்டி கட்டியாக இல்லாமல் ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அங்கங்கே வேகாமல் இருக்கும், சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது கரெக்டாக இருக்கும், பிரியாது. இனி இதை வந்து 1 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். உடனே பொரிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் இருந்தால் அதில் பொரிச்சுக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கீழே விழணும், அந்த மாதிரி இருக்கணும். எடுத்து போட்ட ஊற்றுற ஸ்டேஜ் இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி. அதை விட கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி, இந்த மெஷர்மெண்ட்டில் தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி சின்ன சின்ன பவுலாக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இது வந்து கோதுமை மாவு பயன்படுத்தி நம்ம பண்ணலாம். ஆனால் அரிசி மாவு பயன்படுத்தி மொத்தமாக அரிசி மாவு மட்டும் சேர்த்து பண்ண முடியாது, ரொம்ப ஹார்டாயிரும், சாப்பிட முடியாது. உங்களுக்கு வந்து மைதா மாவு இவ்வளோ பயன்படுத்த விருப்பம் இல்லை அப்படின்னா பாதி மைதா மாவும் பாதி அரிசி மாவும் பயன்படுத்தலாம். தனியே கோதுமை மாவு மட்டும் பயன்படுத்தி பண்ணோம் அப்படின்னா அந்த கோதுமையோட ஸ்மெல் வந்து லைட்டாக வருது. மைதா மாவில் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக சூப்பராக வருது, எந்த வகையான ஸ்மெல் எதுவுமே வரல. இது போக உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆனால் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக உள்ள ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து 1 மணி நேரம் புளிக்க வச்சதுனால சோடா உப்பு சேர்த்துக்கலை, செம சாஃப்டாக வந்துருந்துச்சு. நீங்கள் உடனே பண்ணணும் அப்படின்னா சோடா உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்சளவு சேர்த்தாலே போதும். ஆனால் மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் 1 மணி நேரத்துக்கு ஸ்நாக்ஸ் டைமுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பொரியுங்க, சூப்பராக வரும். பொரிக்க பொரிக்க 3 பேர் ஹஸ்பண்டு பிள்ளைங்க நானும் சைடில் அப்படியே பொரிக்க காலியாகிட்டே இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்தும் பண்ணலாம். இன்றைக்கி டின்னருக்குமே லஞ்சுக்கு சமைச்சதெல்லாம் மீதி இருக்குது, அதுதான், வேறு எதுவும் ஸ்பெஷலாக ஒன்றுமே பண்ணலை. இது பப்பி வந்து வெளியே கொண்டு போகிறதுக்கு சத்தம் போட்டுகிட்டே இடந்தான். ஏண்டா என்னடா ப்ராப்ளம் உனக்கு? பா சரி, வெளியே வாக்கிங் போகணுமா பப்பி? ஆல்ரெடி சக்கை வச்சு நம்ம சக்கை பாயாசம் ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம்.
அது பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசனில் இருக்குது. vlog வந்து இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.